ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தான் ஒரு மனுஷனை நல்ல நிலைக்கு கொண்டு போகும், ஒரு மனுஷனை பக்குவப்படுத்தும், ஒரு மனுஷனை மனுஷனாக வாழ வைக்கும் அப்படின்னு நம்புறவன் தான். அதனால பல கோயில்களுக்கு போவேன். முக்கியமாக சிவன் கோயில்கள், பிரசித்தி பெற்ற கோயில்கள், அம்மன் கோயில்கள் என பல கோயிலுக்கு நான் போயிட்டு வருவேன். அப்படி நான் போன கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்பு மிக்க கோயில்கள் தான் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட கோயில்கள் இதுவரை வெளிவராமல் இருக்கு, வெளியில தெரியாமல் இருக்கு என்ற வருத்தமும் எனக்கு நிறைய உண்டு. அப்படி நான் வருத்தப்படும் போதெல்லாம் என்னுடைய ஆன்மீக நண்பர்களோட அதை கலந்து ஆலோசிப்பேன். இப்படிப்பட்ட கோயில்கள்லாம் வெளியில தெரியணும், அதன் மூலியமாக அதனை பார்த்து உங்களை போன்ற பக்தர்கள் எல்லாம் பயன்பெறணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அப்படி என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னது, ஒரு யூடியூப் சேனல் மூலியமாக இதை நம்ம ஆன்மீக அன்பர்களுக்கு கொண்டு சேர்க்கலாம் அப்படின்னு நாங்கள் விவாதித்தோம். அதனுடைய அடிப்படையில் மீடியா பேர்ட் வலைத்தள பறவைகள் என்ற ஒரு யூடியூப் சேனலை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதன் மூலியமாக இதுவரை நீங்கள் பார்த்திடாத, கேட்டிடாத, கண்டிடாத சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க பல கோயில்களை உங்கள் கண் முன்னாடி கொண்டாந்து நாங்கள் நிறுத்த போகிறோம். அப்படிப்பட்ட இந்த செயலில் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு நிறைய வேணும். அந்த அன்பும் ஆதரவும் நீங்கள் அளிப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதற்காக எங்களுடைய மீடியா பேர்ட்ஸ் வலைதள பறவைகள் என்ற அந்த யூடியூப் பக்கத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய ஆன்மீக பயணம் தொடர்ந்து நடைபெற உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு அளிக்க வேண்டுமென மிக மிக தாழ்மையோட உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எங்களுடைய வலைதள பக்கத்தை பின்தொடர்ந்து நீங்கள் இதுவரை கேட்டிராத, கண்டிராத அந்த கோயில்களை பற்றி தெரிந்து கொண்டு அங்கு முடிந்தால் நீங்கள் சென்று அந்த இறைவனுடைய அருளை பெற்று உங்களுடைய வாழ்விலே நீங்கள் வளமுற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து எங்கள் பக்கத்தை பின்தொடர்ந்து வருமாறு மிக தாழ்மையோடு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.